70 கிலோமீட்டர் கடந்து பாசத்திற்காக தேடி வந்த நாய். தெலுங்கானாவில் வளர்ப்பு நாயை வீட்டில் இருந்து 70 கிலோமீட்டர் தூரத்தில் அதன் உரிமையாளர் விட்டு வந்துள்ளார். திரும்ப வந்து விடக்கூடாது என்பதற்காக கார் கண்ணாடியும் மூடி உள்ளார். ஆனால் பாசத்திற்கு ஏங்கிய அந்த ஜீவன் 5 நாட்களில் வீட்டிற்கு திரும்பி வந்துள்ளது. உலகம் மாற்றம் அடையலாம், ஆனால் ஒரு நாயின் விசுவாசம் என்றும் மாறாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.